வலிகளை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை அழகாகும். கண்ணீரில் கரைப்பதை விட புன்னகையில் கலைத்து விடுவோம் கவலைகளை. கற்றுத் தெளிவது கல்வி, அறிந்து தெளிவது அறிவு. கலப்படம் இல்லாத புன்னகை குழந்தைகளிடம் மட்டுமே. பிடிவாதத்தை எரிந்து விடுவோம். இல்லம் மற்றும் உள்ளம் மகிழ்ச்சியாயிருக்க. யோசித்துப்பார், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமென புரியும். சேமிப்பு இல்லையெனில் உழைப்பும் வீணே. எந்த சூழ்நிலையிலும் நமக்கு ஆறுதல் நம் நம்பிக்கை மட்டுமே. தேடலில் தொடங்கி எதையோ தேடி தேடியே முடிகின்றது வாழ்க்கை. மழலையாய் மனதை வைத்திரு, கவலைகளும் தீண்டாது. வாழ்க்கை முடியும் வரையிலும் ஒரு புதிராகவே இருக்கின்றது. ஒரு குழந்தையைப் போல இந்த பிரபஞ்சத்தை காண்பது இன்னும் பேரின்பம். பிடித்ததை செய்வோம், இந்த வாழ்வை ரசித்து வாழ்வோம். பிடிக்கவில்லையா, விட்டு விலகிவிடு. கூடவே இருந்து குளிப்பறிக்காதே. எப்போதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. கடந்தவை கசப்பான நிகழ்வு எனில் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. பிடிவாதத்தை எரிந்து விடுவோம். இல்லம் மற்றும் உள்ளம் மகிழ்ச்சியாயிருக்க. போராடி தோற்பதும் வாழ்வின் ஓர் அங்கம் என்பதை மறந்து விடாதீர்கள். பிடிக்கவில்லையா, விட்டு விலகிவிடு. கூடவே இருந்து குளிப்பறிக்காதே. உழைப்பே உயர்வுக்கு வழி. உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். வாழ்க்கை குறுகியது, ஆனால் அழகானது. சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானது. சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் காட்டாதீர்கள். லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. நேரமின்மை என்பது நாகரிகமான புறக்கணிப்பு. பேசித் தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். ஆணவம் அழிவை தரும், கோபம் ஆபத்தை தரும். தைரியம், புத்தி, நுண்ணறிவு இவை மூன்றும் ஒருவருக்கு நல்ல நண்பர்கள்.